Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். இது கவினிலம். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் பிரெட்டும் கடலை மாவு வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் பண்ண போறோம். ரொம்ப கிறிஸ்பியா இருக்கும். டக்குன்னு செஞ்சிரலாம். ஒரு 10 நிமிஷத்துல இருந்து 15 நிமிஷத்துக்குள்ள செய்யற ஸ்நாக்ஸ் இது. ரொம்ப சூப்பரான ஸ்நாக்ஸ். வாங்க இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம் அப்படினு பார்க்கலாம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறீங்க அப்படினா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லி கரெக்ட்டா நோட்டிஃபை ஆகும். இப்போ இந்த டிஷ் செய்யிறதுக்கு நான் வந்து ஒரு மிக்ஸி ஜார்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்திருக்கேன். அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். அடுத்து 2 பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன். கொஞ்சமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். நான் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தயிர் வேணும் அப்படினா சேருங்க. தயிர் சேர்க்கலனா நல்லா தான் இருக்கும். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திருக்கேன். இது எல்லாமே சேர்த்து ஒரு ஃபைன் பேஸ்ட் அரைச்சு எடுத்து வந்துக்கலாம். இப்போ தனியா எடுத்து வச்சிரலாம். அடுத்து ஒரு அகலமான பாத்திரத்துல நான் வந்து 1/2 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்திருக்கேன். பாருங்க கரெக்ட்டா 1/2 கப் சேர்த்திருக்கேன். அடுத்து கரெக்ட்டா அந்த கடலை மாவுக்கு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். அப்போதான் நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து நல்லா கிறிஸ்பியா இருக்கும். அதுக்காக தான் இப்போ 1/2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துட்டேன். அதுக்கு அடுத்து பொடியா நறுக்குன கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பொடியா நறுக்குன பச்சை மிளகாய், டேஸ்ட்டுக்கு ஏத்த உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அடுத்து 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். இது கூட நான் 1 கப் தண்ணி சேர்த்து நல்லா கையால பிசைஞ்சு விட்டு நம்ம நார்மலா பஜ்ஜி மாவு எப்படி கரைப்போம் அந்த பதத்துக்கு வந்து இது வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்து இது இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கையால நல்லா பிசைஞ்சு விடுங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் போட்டுருக்கோம் இல்லைங்களா, அதனால நான் இப்போ வீடியோல காமிக்கிற மாதிரி நல்லா கையால பிசைஞ்சு விட்டு ரெடி பண்ணுங்க. இப்போ பாருங்க இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட கடலை மாவு வந்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம சூப்பரா ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். பாருங்க இந்த கன்சிஸ்டன்சில தான் இருக்கணும். இப்போ அடுத்ததா நான் வந்து ஒரு 4 பிரெட் எடுத்துர்க்கேன். இந்த பிரெட்டோட ஓரங்கள்லாம் இந்த மாதிரி நம்ம நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ வீடியோல காமிக்கிற மாதிரி இதோட ஓரங்கள்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பிரவுன் கலர்ல இருக்கு இல்லீங்களா, அதை மட்டும் நம்ம வந்து ஃபுல்லா ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ நான் 4 பிரெட்டுமே அந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துர்க்கேன். பாருங்க நல்லா ரிமூவ் பண்ணிட்டு எடுத்துட்டேன். அடுத்து நம்ம ஃபர்ஸ்ட் ரெடி பண்ண அந்த புதினா சட்னி இருக்கு இல்லீங்களா, அது வந்து ஒரு பிரெட் எடுத்து அது மேல நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. சட்னியை ஃபுல்லா எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அது மேல இன்னொரு பிரெட் வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த பிரெட்டை நம்ம வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல கட் பண்ணிக்கங்க. ஆஃபா கட் பண்ணுங்க. அது வந்து ட்ரையாங்கிள் ஷேப்ல கட் பண்ணுங்க. பாருங்க இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்த 4 பிரெட்டையுமே இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்ல கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நடுவுல வந்து அந்த புதினா சட்னி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எத்தனை பிரெட் எடுத்தாலும் அது வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த பிரெட்ஸ் ரெடி பண்ணி வச்சுங்க. இந்த பிரெட் எடுத்து நம்ம கடலை மாவு ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதில் வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக பஜ்ஜிக்கு எப்படி டிப் பண்ணுவோமோ அதே போலவே டிப் பண்ணி நல்லா ஹாட்டாக இருக்க ஆயிலில் வந்துட்டு போட்டு எடுத்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். நான் வந்து 2 போட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் வேறு ஏதாவது வாழைக்காய் அப்படி இல்லைனா உருளைக்கிழங்கு எந்த பஜ்ஜி போடுறீங்க அப்படின்னாலும் பஜ்ஜி சேர்க்கும்போது நம்ம வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கணும். ஒரேடே எல்லாத்தையும் சேர்த்துட்டோம் அப்படின்னா பஜ்ஜி வந்து சாஃப்டாக வராது, நல்லா உப்பி வராது. இந்த மாதிரி 2, 3 அந்த மாதிரி மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் 2மே 1 நிமிஷம் கழித்து திருப்பி விடுறேன். திருப்பி விட்டு நல்லா ப்ரௌன் கலருக்கு மாறிடுச்சு. இந்த மாதிரி திருப்பி விட்டு ஒரு 4 நிமிஷம் இருந்தாலே போதும். நம்ம பிரெட் வந்து நல்லா ப்ரௌன் கலருக்கு மாறிடும், நல்லா பாயில் ஆகிடும். எடுத்துடலாம். நம்மளோட ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. 10 நிமிஷத்தில் செய்கிற ஸ்நாக்ஸ். உங்களுக்கு இதை நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும். உள்ள அந்த புதினா சட்னிலாம் இருக்கிறதால ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட வந்து டொமேட்டோ சாஸ் இருந்தால் வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பரான டீ டைம் ஸ்நாக்ஸ் இது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.